ஹாய் கைஸ், அப்படியே மீனுக்கு வந்தேன். வந்துட்டு சரி புது வலை பார்க்கலான்ட்டு பார்த்தேங்க. ஒரு ஜிலேபி இருந்துச்சு. அந்த ஜிலேபி காட்டிடுறேன். இதில் வந்து அந்த இது லெஃப்ட் சைடு இருக்கிற மீன் வந்து புது வலையில் விழுந்தது. இது வந்து இப்போ நான் எடுத்து வச்சது. அதை இரும் காட்டுறேன். அந்த மீனில் பார்க்க வேண்டாம். இப்போ இது வந்துங்க பழைய வலை. இந்த பழைய வலையில் இந்த கட்டை, இந்த மரத்தோட பட்டை, மரப்பட்டை, அப்புறம் மரத்தோட பீஸு, இது அப்புறம் என்ன இருந்துச்சுன்னா இந்த ஒட்டுக்காய்ங்கிறது வந்து எப்படின்னுங்களா, இந்த இருக்குது பாருங்க, இது பேர் தான் ஒட்டுக்காய், ஒட்டாங்காயின்னு சொல்லுவாங்க. இது என்னென்னமோ மாட்டிகிட்டு வந்துக்குது. இன்னைக்கு இது அம்மாட்ட கொண்டு போய் கொடுத்தாத்தா அவங்க முடிச்சு தருவாங்க. இதுதான் ஒட்டுக்காய். இந்த ஒட்டுக்காய் தான் வலையில் விட்டுச்சுன்னா வரதாங்க. இந்த வலையில் முந்தா நேற்று கொண்டு வந்து ஓட்ட புது வலை தான் இங்கே தெரியுது பாருங்கள், இந்த வெள்ளை தர்மக்கோல். அந்த புது வலை வந்து என்ன இருந்துச்சுன்னா அந்த ஒரு ஜிலேபி. ஆனால் இந்த பழைய வலையில் தன்னால் மீனே உழுகலைங்க. இன்றைக்கி கறந்து வீடு கொண்டு போகலான்ட்டு போனால் இங்கே பாருங்க, 2 கிலோ வர மாதிரி ஜிலேபி, 1 கிலோ வர மாதிரி, ஒரு 2 கிலோ வர மாதிரி கெளுத்தி, இந்த பாருங்க கெளுத்தி மீன் ஒரு 2 கிலோவுக்கு மேலே பாகுபலி மாதிரி இருக்கிறாரு. கொஞ்சம் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறாரு. இதுதான் சுத்தமான மீன். எப்படி உயிரோடு இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ ரெடிஸாக பார்த்துக்குங்க. இதை இங்கே இருக்க மீன் மினிமம் ஒரு 10 கிலோ வரும். அது பூரா இந்த பழைய வலையில் இருக்குது. ஆனால் புது வலையில் ஒன்றுமே இல்லை பார்த்தீங்களா. ஆனால் புது வலை 4500 5000 கட்டி கொண்டு வந்து போட்டால் ஒன்றையும் காணுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பழைய வலையில் இந்த அளவுக்கு வேல்யூ இருக்குது. ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து நான் கறந்து போட்டேன். அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. போட்டிருக்கிறேங்க, பழைய வலையெல்லாம் இருக்குது. பார்க்கலாம். சரி நண்பா, நாளைக்கு பார்க்கலாம்.